என்னடா வெயில் மண்டைய பொளக்குதே! ஏதாவது சாப்பிடலாமேன்னு நெனைக்கும்போது தான், அந்த ரயில்வே கேட் பக்கத்தில என்ன ஒரு அண்ணன்ட்ட போய் பார்த்தேன். அவர் நல்லா இளநீ, இது இல்லாம நுங்கு எல்லாமே வச்சிருந்தாரு. சரி அண்ணன்ட்ட பேசிக்கிட்டேட்டு, "அண்ணா எனக்கு ஒரு செட்டு நுங்கு குடுங்கண்ணான்னு" சொன்னேன். அண்ணனும் சரின்னு சொல்லிட்டு ஒரு கவர கையில குடுத்தாரு. என்னடா கவர கையில தராரு அப்படின்னு யோசிச்சேன் அப்படின்னா, பட்டுன்னு ஒரு பெரிய நொங்க எடுத்து நம்மளுக்கு வெட்ட ஆரம்பிச்சுட்டாரு. அதில உள்ள அந்த நொங்க அருமையா இருந்துச்சுங்க. ஆனா அந்த பெரிய நொங்குல வந்து பார்த்துட்டீங்கன்னா 2டே 2 போர்ஷன் தான் இருந்துச்சு. ஸோ அண்ணன்ட்ட பேச்சு குடுத்தேன் என்ன ரேட்டு அப்படின்னு. தம்பி 3 நொங்கு ரூ. 20 சொன்னாரு. என்னண்ணா 3 நொங்கு ரூ. 20 ரொம்ப சீப்பா இருக்கு அப்படின்னு சொன்னேன். அண்ணன் சிரிச்சுக்கிட்டே தம்பி 3 நொங்குனா முழு 3 நொங்கு ரூ. 20 கிடையாது. உள்ள இந்த மாரி 3 பீஸ் ரூ. 20 சொன்னாரு. வேற வழி இல்ல நம்ம 2022ல இருக்கோம் அப்படின்னு சரின்னு சொல்லிட்டு, அண்ணன்னா சரிண்ணே பிரச்சனை கிடையாது நீங்க குடுங்கண்ணா அப்படி சொன்னேன். அண்ணனும் நம்மளுக்கு ஏத்த மாரியே சூப்பரா 3 நொங்க வெட்டி தந்தாரு. அத அப்படியே வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு சாப்பிடலாமேன்னு ஒரு பிளான் பண்ணேன். நீங்க இந்த மாரி ரோட்டு கடையில ஏதாவது சாப்பிட்டுருந்தீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.